ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினி விளாக். எனக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே தியா பார்த்தீங்கன்னா, அப்பா எனக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா. அவள் கேட்டால் வந்து இவங்க செய்யாமல் இருப்பாங்களா? அதனால் என்ன பண்ணாங்கன்னா, டட்டிலா ரொட்டியை நாளாக கட் பண்ணி இந்த மாதிரி கோன் மாதிரி ரோல் பண்ணிவிட்டு டூத் பிக் வச்சு செக்யூர் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அவனில் 180 டிகிரிக்கு ஒரு 2 மினிட்ஸ் தாங்க வச்சாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே பிஸ்கெட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த டூத் பிக்கை எடுத்துகிட்டு ஆனியனு, கொஞ்சமாக ரைஸு, டொமேட்டோ, காரத்துக்கு வந்து க்ரீன் சில்லி அதெல்லாம் போட்டு ரேன்ச் வந்து போட்டாங்க. எப்படி இல்லைனா வந்து காரத்துக்கு வந்து நம்ம ஹாட் சாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய சீஸ் போட்டாங்க. ஏன்னா தியாவுக்கு வந்து சீஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சீஸ் மெல்ட் ஆகிறதுக்காக ஜஸ்ட் 1 மினிட் வந்து வச்சாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சூப்பராக சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி செம்ம யம்மியாக இருந்தது பார்க்குறதுக்கே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் வந்து ஒரு 2 சாப்பிட்டேன். தியாவுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் தாங்க ஆச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது.